ஹலோ வியூவர்ஸ், லாஸ்ட் வீடியோவில் எப்படி ஆட்டோகேட் டிராயிங்கை ரிவிட்டில் லிங்க் பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் ரிவிட் மாடலிங்கில் ஹெச்விஏசி சிஸ்டமை ஒரு ரூமுக்கு எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். எஃப்சியூஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், டக்ட்ஸ் ட்ரா பண்ணிக்கலாம், டிஃப்யூசர்ஸ் லொக்கேட் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஹெச்விஏசியில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டக்ட் சிஸ்டம் இருக்கும். ஸோ என்ன டைப் ஆஃப் டக்ட் சிஸ்டம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஜஸ்ட் ஒரு ரீகால் பண்ணுறேன். ஸோ ஹெச்விஏசியில் சப்ளை ஏர் டக்ட் சிஸ்டம் இருக்கும், ரிட்டர்ன் ஏர் டக்ட் சிஸ்டம் இருக்கும், ஃப்ரெஷ் ஏர் டக்ட் சிஸ்டம் இருக்கும், எக்ஸாஸ்ட் ஏர் டக்ட் சிஸ்டம் இருக்கும். சரிங்களா? இப்போ ஏதாவது ஒரு ரூமோட டக்ட் சிஸ்டம் எப்படி ட்ரா பண்ணுறதுங்கிறத நம்ம காட்டுறேன். ஓகே, ஜென்ரல் ரூட்டிங் ப்ரிஃபரன்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? நான் ஒரு சின்ன ரூம் ஏரியா எடுத்துக்கிறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 2 டிஃப்யூசர்ஸ் இருக்குது, அப்புறமா ஒரு எஃப்சியூ இருக்குது, டக்ட் சைஸஸ் இருக்குது, எஃப்சியோட டேக் நம்பரும் இருக்குது. சரிங்களா? இந்த லிங்க்டு ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லிங்க்டு ஃபைலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் விஜி டைப் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இதில் இம்போர்ட்டட் கேட்டகரிஸ்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஸோ அது இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ அதை கிளிக் பண்ணி அதில் தான் நம்ம லிங்க் பண்ண ட்ராயிங் இருக்கும். சரிங்களா? அன்செக் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இருந்த ஐஎஃப்சி ட்ராயிங் தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ விஜி இம்போர்ட் கேட்டகரிஸ், அந்த கேட்டராயிங்கை ஹாஃப் டோன் வேணும்னா கூட அந்த ஹாஃப் டோன் டிக் பண்ணிக்கலாம் நமக்கு. ஸோ கொஞ்சம் ரெண்டுமே மெர்ஜ் ஆன மாதிரி சேம் கலரில் இருக்கும், ஹாஃப் டோனில் தெரியும். ஓகேங்களா? எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் ரீலோட் பண்ணணும் அப்படின்னா கூட, ஓகே ஆட்டோகாலில் இப்போ லிங்க் பண்ணது ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கூட, ஸோ மேனேஜில் போயிட்டிங்கன்னா மேனேஜ் லிங்க்ஸ் ஆப்ஷன் இருக்கும். அந்த லிங்க்ஸ் ஆப்ஷன் மூலமாக கேட் ஃபார்மேட் இருக்கும். சரிங்களா? அந்த கேட் ஃபார்மேட் தான் நம்ம லிங்க் பண்ண ட்ராயிங். சரிங்களா? அதை ரீலோட் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். இல்லை சேஞ்ச் த பாத் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம ரீலோட் ஃப்ராம் அப்படி கொடுத்து நம்மளோட பாத்தை நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இல்லை அன்லோட் வேணும்னா அன்லோட் கொடுத்துக்கலாம். அன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நம்ம ஐஎஃப்சி ட்ராயிங் அந்த மாதிரி வந்துடும். இப்போ நீங்கள் நியூ லிங்க் ஆட் பண்ணால் கூட இதில் இது மூலமாக அந்த ஆட் ப்ரெஷ் பண்ணுறது மூலமாக நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். இல்லை அப்படின்னா இன்செர்ட்டில் லிங்க் ஆட் கொடுத்து லிங்க் பண்ணுறது பண்ணிக்கலாம். இல்லை அந்த ஆப்ஷன் சேம் ரிவிட் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் ரைட் கிளிக் பண்ணி லிங்க் கொடுத்தாலுமே லிங்க் பண்ணிக்க முடியும். ஸோ மேனேஜ் லிங்க்ஸ் இருக்கும், சேம் தான், சேம் டேப் அங்கேயே ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா? நமக்கு எத்தனை டைப் ஆஃப் டிஃப்யூசர்ஸ் இருக்குது, அதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னங்கிறது தெளிவாக இருக்கும். ஸோ சைஸ்க்காக தான் இதை எடுத்துக்கிறேன், ஏன்னா நம்ம ஃபேமிலி. ஸோ நெக் சைஸ் வந்து 375 மாடியூல் சைஸ் 600. சரிங்களா? ஸோ இந்த சைஸ்க்கு நம்ம ஒரு ஃபேமிலி கிரியேட் பண்ணணும். ஓகே, இதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த கேட் ஃபைல் எப்போவுமே பின் பண்ணி வச்சுருங்க. அப்படி பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செலெக்ஷன் வராது. ஓகேங்களா? இப்போ நம்ம டிஃப்யூசர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிஸ்டமில் ஏர் டெர்மினலில் எடுத்தோம் அப்படின்னா நம்ம டிஃபால்ட்டாக உள்ள டிஃப்யூசர்ஸ் கிடைக்கும். நான் லோட் ஃபேமிலி கொடுத்து என்கிட்ட இருக்கிற ஃபேமிலியை நான் லோட் பண்ணிக்கிறேன். ஸோ சப்ளை ஸ்கொயர் டிஃப்யூசர் இருக்கா, நான் அதை எடுத்துக்கிறேன். ஓப்பன் சப்ளை எடுத்துக்கிறேன், ரிட்டர்னே எடுத்துக்கிறேன். எனக்கு ரெண்டுமே தேவைப்படும். ஸோ அதில் இப்போ நம்ம கிரியேட் பண்ண ஃபேமிலிஸ் வந்துடும். ஸோ அதனால் அதில் இருக்கிற 600 ஸ்பேஸ் இருக்குதுன்னு அதை எடுத்து கிளிக் பண்ணி லோட் பண்ணிடுங்க. டூப்ளிகேட் டிஃபால்ட்டாக இருக்க ஃபேமிலி எடுத்து நான் டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். ஸோ அதில் டைப் ஏ அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். சாரி, டைப் ஏ இல்லை, டைப் பி டைப் பண்ணிக்கிறேன். அந்த டைமென்ஷன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதில்ல. டக்டோட விட்த்து 375, ஸோ டிஃப்யூசரோட விட்த்து 600. சரிங்களா? ஓகே, இது எல்லாமே நமக்கு டிஃப்யூசரோட ஸ்பெசிஃபிகேஷனில் இருந்தது. அதை எடுத்து நான் லொக்கேட் பண்ணுறேன். ஓகே, லொக்கேட் ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ஆரோ வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை மெக்கானிக்கலில் இந்த ஆரோஸ் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ சப்ளை டனுக்கு தெரியாமல் இருக்கும் சார். இப்போ இதுக்காக செக்ஷன் பாருங்கள். செக்ஷன் எடுத்துக்கிறேன். கோ டு வியூ கொடுத்தேன் அப்படின்னா ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் சீலிங்கோட ஹைட் இருக்கும். ஸோ ஃபால் சீலிங் ஹைட் அதில் இருக்குது பார்த்தீங்களா? ஐஎஃப்சி ட்ராயிங் லிங்க் பண்ணல. ஸோ அதில் செக்ஷன் ட்ராயிங் இருக்கும். ஸோ அந்த செக்ஷன் தான் இந்த செக்ஷன். நான் கோ டு வியூ கூடுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஹைட் இருக்கும். இப்போ எனக்கு அந்த டிஃப்யூசர்ஸ் எந்த இடத்துல இருக்கணும் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? ஓகே, என்னால் வந்து செக்ஷனில் டிஃப்யூசர் பார்க்க முடியுது. அந்த பிளானில் பார்த்தீங்கன்னா எனக்கு கலர்ஸில் தெரியும். என்னால் இப்போ பார்க்க முடியல பார்த்தீங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வியூ ரேஞ்ச் எடிட் பண்ணுறேன். வியூ ரேஞ்ச் எடிட் பண்ணி இப்போ ஆஃப்செட் பார்த்தீங்கன்னா 2.3 மீட்டர்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ டாப் பிளேன் அண்ட் பாட்டம் பிளேன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ பாட்டம் பிளேன் 0 ஆஃப்செட்டில் இருக்குது. ஓகே, டாப் வந்து 2300 தான் இருக்குது. அப்போது 2300 வியூ வரைக்கும் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும் அந்த வியூ ரேஞ்சில்.
ஸோ அதுக்கு மேலே இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியாது. அப்போது வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அப் டு சீலிங் லெவல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த லெவல் வரைக்கும் செக்ஷன் ஹைட் என்ன இருக்கோ அதுலேருந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஹைட் செக் பண்ணால் 2900 தான் நமக்கு டிஃப்யூசர் ப்ளேஸ் பண்ணணும். ஸோ பிளானில் சீலிங் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா 4.5 மீட்டர்ஸ் இருக்குது. சரிங்களா? ஒரு ஸ்ட்ரக்சரல் ஃபைல் லிங்க் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நான் மெஷர் பண்ணிக்கிறேன். அங்கேருந்து போய் மெஷர் பண்ணோம்னா 4.1 மீட்டர் இருக்குது. 4105 மீட்டர் இருக்குது. சரிங்களா? ஸோ அவ்வளோ தூரம் நம்ம வியூ ரேஞ்ச் செட் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஃபால் சீலிங்க்கு மேலே வரைகிற டக்ஸும் டிஃப்யூசர்ஸு அதுக்கப்புறம் வரைகிற எல்லா சர்வீசஸுமே விசிபிளாக இருக்கும். ஸோ அதனால் வியூ ரேஞ்ச் டாப்பை வந்து 4100க்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ என்னால் நான் லொக்கேட் பண்ண டிஃப்யூசரை பார்க்க முடியுது. பார்த்தீங்களா? சேம் இதை நான் அப்படியே காப்பி பண்ணி இங்கேயே வச்சுக்கிறேன். எஃப்சியூ ப்ளேஸ் பண்ணணும். இந்த எக்யூப்மெண்ட் எப்படி ப்ளேஸ் பண்ணணும்னு பார்க்குறேன். நான் சேம் சிஸ்டம் போய்க்கிறேன். சிஸ்டமில் மெக்கானிக்கல் எக்யூப்மெண்ட் ஆப்ஷன் இருக்கா, அந்த ஆப்ஷன் உள்ளே போயிட்டேன் அப்படின்னா இதில் தான் மெக்கானிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே லோட் பண்ணிக்க முடியும். லைக் எஃப்சியூ, எக்ஸாஸ்ட் ஃபேனாக இருக்கட்டும், சில்லர், ஏர்ட்டு, மினரல்ஸ், அந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம மெக்கானிக்கல் எக்யூப்மெண்ட்ஸில் தான் நம்ம லோட் பண்ண முடியும். சரிங்களா? அதை கிளிக் பண்ணிக்கிட்டு லோட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு எஃப்சியூ மாடல் எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஓப்பன் கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ உள்ள லிங்க் ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து இப்போ நம்ம ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் பார் நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொட்டேட் பண்ண முடியும். ஸோ ஸ்பேஸ் பார் கிளிக் பண்ணிங்கன்னா ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஓகே, ரொட்டேட் பண்ணிவிட்டு நான் எக்ஸாக்டாக எனக்கு எங்கே வேணுமோ ஸோ அதுக்கு மேலே நான் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். நான் டிஃபால்ட் ஒன்று தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா அதில் டைமென்ஷன்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் டூப்ளிகேட் பண்ணிவிட்டு. நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி ஆஃப்செட் பார்த்தீங்கன்னா ஸோ சீலிங் லெவல் பார்த்தீங்கன்னா 4100 கிட்ட இருந்தது. இப்போ நான் அதை ஒரு 3.2 அந்த ரேஞ்சுக்கு நான் ஆஃப்செட் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ நான் செக்ஷன் வியூ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு 3D வியூ நான் கிரியேட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபைனில் ஷேடரில் வச்சுட்டோம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக தெரியும். ஸோ இப்போ வந்து செக்ஷன் பாக்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போது அவுட்டரில் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கோப் பாக்ஸ். சரிங்களா? இந்த ஸ்கோப் பாக்ஸ் என்னங்கிறத நான் அப்புறமாட்டி சொல்கிறேன். இப்போ நீ விஜி போய்க்கோங்க. விஜியில் ஸ்கோப் பாக்ஸ் இருக்கும்போது அதை மட்டும் டிக் எடுத்து விட்ருங்க. அன்டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது நமக்கு தெரியாது. இது என்னங்கிறத நான் அப்புறமேட்டு சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் ஓகே கொடுத்துறேன். இப்போ வந்து நம்ம செக்ஷன் எடுத்த பாயிண்ட்ஸ் தெரியும், அதை நான் மேலே எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா சீலிங் லெவல் உங்களுக்கு இருக்குது. அண்ட் கீழே எடுத்தோம்னா எனக்கு 4 லெவல் இருக்கும். சரிங்களா? இப்போ எனக்கு ஆஃப்செட் லெவல் பார்த்தீங்கன்னா 3.2 இருக்குது. நான் ஃப்ரண்ட் வியூவில் எடிட் பண்ண போகிறேன். நான் ஃப்ரண்ட் வியூ கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ உங்களால் தெளிவாக ஃப்ரண்ட் வியூ பார்க்க முடியும். ஓகே, இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஹேங் ஆகிருக்குது, உங்களுக்கு தெரியும். எனக்கு கரெக்டாக சீலிங்க்கு கீழே மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா தெரியும். இப்போ நான் டாப் வியூலேருந்து நம்மளால் டக்ஸு, எஃப்யூஸ் எல்லாமே வியூ பண்ணிக்க முடியும். சரிங்களா? அதனால் வியூ ரேஞ்சை சீலிங்க்கு கீழே வரைக்கும் கொஞ்சம் மாற்றிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம கேன்வாஸ் கனெக்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் டக்ஸ், அதுக்கப்புறம் டிஃப்யூசர்ஸ் கனெக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ இந்த மவுத் பீஸ் வந்து எஃப்சியோட ஹைட்டோட அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா எடிட் டைப் கொடுத்து டூப்ளிகேட் பண்ணிக்கோங்க. அந்த டைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு எக்ஸாக்டாக என்ன நேம் இருக்கோ அந்த நேம் கொடுங்க. அப்போனா தான் அதை நமக்கு ஃபில்டர் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். எஃப்சியூ நான் அதை டூப்ளிகேட் பண்ணிவிட்டு எஃப்சியூ போட்டு ஸோ GSE04 அப்படி கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கரஸ்பாண்டிங் பேராமீட்டர்ஸ் இருக்கும். அந்த பேராமீட்டர்ஸில் உங்களுக்கு எக்ஸாக்டாக டைமென்ஷன்ஸ் தெரியும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் ஹைட்டை நீங்கள் என்ட்ரி பண்ணுங்கள். இப்போ ஹைட் வந்து ஒரு 400 நான் என்ட்ரி பண்ணிக்கிறேன். ஓகே, ஏன்னா எஃப்சியோட ஹைட் எனக்கு 400 எனக்கு தெரியும். ஸோ அதனால் அதை என்ட்ரி பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு 400 சேஞ்ச் ஆகிரும். சரிங்களா? இதுக்கப்புறம் கேன்வாஸ் க்ரியேட் பண்ணணும். சரிங்களா? கேன்வாஸ் க்ரியேட் பண்ணால் தான் நம்மளால் வைப்ரேஷன்ஸ் வந்து அவாய்ட் பண்ண முடியும். ஓகே, இதுக்காக சிஸ்டமில் டக்ட் ஃபிட்டிங் இருக்குது பார்த்தீங்களா. டக்ட் ஃபிட்டிங்ஸில் ஃபேமிலிஸ் லோட் பண்ணிக்கிறேன். அது எனக்கு கேன்வாஸ் இருக்கும், நான் அதை எடுத்து லோட் பண்ணிக்கிறேன். ரெக்டாங்குலர் ஃப்ளெக்சிபிள் கேன்வாஸ் நான் ஓப்பன் பண்ணி ஸோ சென்டரில் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ப்ளேஸ் பண்ணேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலி எனக்கு எஃப்சியோட சைஸுக்கு சேஞ்ச் ஆகிக்கும். இப்போ 3D வியூவில் பார்க்குறேன். ஓகே, 3D வியூவில் பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் உங்களுக்கு ப்ளேஸ் ஆகி தெரியும். இப்போ இதோட
லென்த்து கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். 6 inches வேணுமா, 9 inches வேணுமா, 1 feet வேணுமாங்கிறத நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ லைனில் ஒயர் ஃப்ரேமில் பாருங்கள், லைன் இல்லைனா ஒயர் ஃப்ரேமில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபைனில் ஒயர் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் இருக்குது எக்ஸாக்டாக தெரியும். சரிங்களா? இதோட லென்த் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா கூட கேன்வாஸோட லென்த்தை 300 இருக்கா, ஒரு 4 inches அந்த மாதிரி கொடுத்து அப்படின்னா அது போதும். 100 கொடுத்துக்கிறேன். ஓகே, கேன்வாஸ் கிளிக் பண்ணி அந்த ஃப்ரண்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ரைட் கிளிக் பண்ணி ட்ராட்டை கொடுத்தாலும் உங்களால் டக்ட் கிரியேட் பண்ணிக்க முடியும். அது இல்லைனா இப்போ அந்த ஃப்ரண்ட்டில் இருக்க ஆரோ நம்ம கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணாலும் டக்ட் கிரியேட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஓகே, இப்போ டக்ட்டோட சைஸ் வந்து 400 200. சரிங்களா? இப்போ டக்ட்டை கிளிக் பண்ணி அதனால் சேம் 400 200க்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு டக்ட்டை ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு 400க்கு 200 பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் ட்ரான்சிஷன் பீஸ் வரும். சரிங்களா? ஸ்ப்ளிட் முன்னாடியே சொல்லியிருக்கேன், முன்னாடி கிளாஸில் பார்த்தா தான் ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அப்படின்னா எனக்கு ட்ரான்சிஷன் பீஸ் க்ரியேட் ஆகும். முன்னாடி இருக்க பீஸை டெலிட் பண்ணிவிட்டு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ எக்ஸாக்டாக நமக்கு தேவையான டக்ஸ் கிடச்சிருச்சு. நான் பொசிஷன் மட்டும் பண்ணிக்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டில் இருக்க டக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, 3Dயில் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு டக்ஸ் கிரியேட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம டிஃப்யூசர்ஸை கனெக்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ நம்ம 3Dலையும் பண்ண முடியும். ஸோ கனெக்ட் இன்டூ இருக்குது பார்த்தீங்களா, அது மூலமாக பண்ண முடியும். ஓகே, இல்லை நம்ம 2Dயில் பண்ணால் கூட டிஃப்யூசரை கிளிக் பண்ணிவிட்டு டக்ட் சிஸ்டமில் டிஃப்யூசர் அலைன் பண்ணிக்கிறேன். ப்ராப்பராக அலைன் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிட்டு கனெக்ட் இன்டூ அந்த ஜஸ்ட் டக்டை பிக் பண்ணிட்டேன் அப்படின்னா செலக்ட் டெர்மினல் கனெக்ட் இன்டூ பிக் த டக்ட். சரிங்களா? டக்டை பிக் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு கனெக்ட் ஆகிரும். ஓகே, 3D வியூவில் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துருக்கு நம்புகிறேன். இதே மாதிரி தான் நம்ம எல்லா ரூம்ஸ்க்குமே 2Dயில் இருக்க ட்ராயிங்கை ஆட்டோகேடுக்கு சேஞ்ச் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வேணும் அப்படின்னா நான் ஒரு டாக்குமெண்ட் கூட லிங்க் பண்ணுறேன். உங்களுக்கு இதை நீங்கள் ட்ரா பண்ணி கண்டினியூஸாக பாருங்கள். பார்க்குறப்ப தான் நீங்கள் கண்டினியூஸாக ட்ரா பண்ணிட்டீங்களா அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக அது புரிய ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ முன்னாடி உள்ள வீடியோஸ் பார்க்கலன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக புரியாது. ஸோ நான் செப்பரேட் பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.